அனைவருக்கும் வணக்கம். திருவெண்பாவை பாடல் 13. பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கங் குறுகினத்தார் பின்னும் அரவத்தால் தங்கள் மலங்கழுவும் வார்வந்து சார்த்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றுசைந்த பொங்கு மடுவிற் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்குச் சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். இந்த பாடல் நம்ம திரும்ப திரும்ப கேட்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டக்கூடிய பாடல். இதுக்கான பொருள் பார்ப்போம். இதில் மாணிக்கவாசகர் மிகப்பெரிய ஒரு ஆழ்ந்த கருத்தை சொல்ல வர்றாரு. ஏன்னா நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கையில் இந்த மாதிரியான ஒரு கேள்விங்கிறது இருக்கும். அதுக்கு இந்த பாடலில் கண்டிப்பாக விடை கிடைக்கும். பொருள் பார்க்கலாம். கரிய நிற குவளை மலர்கள் குளத்தில் நடுவில் இருக்குது. அங்கங்கே அருகில் பார்த்திங்கன்னா சிவந்த நிறத்தில் தாமரை மலர்களும் இருக்குது. இந்த குளத்தில் நீர்க்காக்கைகள் நீரில் மிதந்துட்டுருக்கு. இந்த குளத்துக்கு மக்கள் வராங்க. எதுக்காக வராங்க? தங்கள் அழுக்குகளை களையிறதுக்காக மக்கள் வருகிறார்கள். அவர்கள் ஆனால் குளிக்கும் போதும் நீராடும் போதும் என்ன சொல்கிறாங்கன்னா, நம சிவாயன்னு சப்தம் எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. இந்த காரணங்களாலேயே என்ன ஆகுதுன்னா, அந்த குளம் சிவனையும் பார்வதி தேவியும் போல தோற்றம் அளிக்கிறது. தாமரை மலர்கள் நிறைந்த இந்த தெய்வீக குளத்தில் நம்ம சங்கு வளையல்கள் எல்லாம் சலசலக்கணும், கால் சிலம்புகள் எல்லாம் கலகலன்னு ஒளி எழுப்பணும். அப்படிப்பட்ட இந்த குளத்தில் நம்ம நீராடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட மையக்கருத்தை இப்போ பார்க்கலாம். இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, கரிய நிற மலர்கள்னு பார்த்துருப்போம். கரிய நிறம் கொண்டவங்க யாருன்னா அம்பிகை. அதனால தான் அவங்களுக்கு ஷியாமலா அப்படிங்கிற பேரும் இருக்கும். ஷியாமலம் அப்படின்னா கருநீல நிறம் அப்படின்னு அர்த்தம். சிவந்த நிறம் உடையவர் சிவபிரான். அப்போ என்ன சொல்ல வர்றாருன்னா, மாணிக்கவாசகர் இவருடைய தெய்வீக அனுபவத்தில் இருந்து கரிய குவளை மலர்களை அம்பிகையாகவும் தாமரை சிவனாகவும் பாவித்து சாதாரண குளத்தில் நம்ம போய் நீராடிட்டு வரோம் அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய அழுக்குகள் நீங்கும். ஆனால் பக்திங்கிற குளத்தில் நம்ம நீராடும் போது தான் மன அழுக்கு நீங்கும் அப்படிங்கிறது தான் இந்த பாடலுடைய மைய கருத்து. நாமும் தினமும் திருவெண்பாவை பாடுவோம். நன்றி.